வணக்கம் கீ வெல்கம் டு டெக் வாய்ஸ் தமிழ் பை ஃபோன் அரியா தமிழ். ஓகே இல்லை வெக்கப்படுறேன்டா. ஏன் இல்லை சும்மா இந்த மாதிரி குட்டி ஃபோன்ஸாக யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு இதுவாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் இது என்னது? இது சூப்பராக இருக்குடா. அல்ட்ராவோட இன்ஸ்பிரேஷன். ஷாமி அல்ட்ரா ஞாபகம் இருக்கா? நம்மகிட்ட இருந்தது Mi11 அல்ட்ரா. அதுக்கு ஓகே ப்ரோட்டோடைப் மாதிரி இருக்குன்ட்டு கேஸ் கொடுத்தாங்க. இதுவும் ப்ரோட்டோடைப் தான். ஆமாம், ஃபேக்டரி ஆல்ரெடி எல்லா டிசைன் எல்லாம் லீக் ஆயிடுச்சு. இன்னும் இந்த மாதிரி இதை போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெடிட்டில். அது ரெடிட் இது தூக்கிட்டாங்க. வைலேஷன்ரா. ஆனால் ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி தான், ஒன்றும் சேஞ்ச் இருக்க மாதிரி தெரில. ஆனால் LTPO இருந்தால் மாஸ். LTPOவா 30,000 ரேஞ்சில் கொடுத்தா ஒன் ஆஃப் த பெஸ்ட். ஆனால் இப்போ நத்திங் ஃபோன் ஒன்று 512GB 39,000 12 ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இதுதானே ஃபோன் 2 37 ஆஃபர்லாம் போட்டா நிறைய பேர் வந்து 37,000க்கு 512 ப்ரோ அப்படின்னாங்க. ஒருத்து தான் 37,000 ரூபாய்க்கு வந்து 512GB 8+ Gen 1 LTPO பேனல். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சாஃப்ட்வேரில் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஏதோ ஒன்று பண்ணவாது செய்வாங்க, ஆக்டிவாவது இருக்கும் கம்யூனிட்டி. அப்பெல்லாம் பார்த்தா நத்திங் ஃபோன் ஒருத்து தான். அப்போ அது வாங்கலாமா? உடனே 12R வந்து 40,000 ரூபா கார்டு ஆஃபர் போட்டால் இன்னும் சீப்பாக கிடைக்குது. அது வாங்கலாமா ப்ரோ? 12R வந்து ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அந்த கலர் OSக்கு இது எவ்வளோ சூப்பருங்க. நத்திங் OS. ஆனால் இப்போ இதில் ஒரு வித்தியாசம் இருக்குது வச்சா. இதில் வந்து என்னென்னா, நீ கஸ்டம் லான்ச்சர்ஸ்லாம் போட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அவங்க கலர் OSல வந்து தீம் அவைலபிலிட்டி கொஞ்சம் கம்மி தான், பட் ஒரு சில தீம்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான கஸ்டமைசேஷனுக்குலாம் அது டேப்லெட்டுக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஸ்மார்ட் ஃபோன். டேப்லெட்டுக்கு தீம் இன்ஜினே இல்லைடா, தீம் தெரியுன்னு இருந்தேன். டேப்லெட்டுக்கு தெரியாது. ஆனால் ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஹைப்பர் OSல நல்ல கஷ்டம். ஹைப்பர் OSனு கொஞ்ச நாள் ஆகும் வச்சா. தீம் இன்ஜின் இருக்குது, தீம் ஸ்டோர் இருக்குது. ஆனால் எல்லா தீம்ஸ்லேயும் கஸ்டமைசேஷன் இப்போதைக்கு இல்லை. ஹைப்பர் OS புதுசு இல்லை, இன்னும் அடாப்ட் ஆகலை. அதுக்கப்புறம் வந்துடும். சரி, அடுத்து உங்கள் நியூஸ் தான். HMD 3 ஃபோன் லான்ச் பண்ண போகிறாங்களாமே. அதெல்லாம் சும்மா 10,000 to 15,000 ரேஞ்ச். நம்ம சொன்ன மாதிரி அதே பட்ஜெட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் லான்ச்சிங் ஃபோன்ஸ் எக்ஸீடிங் 40,000க்கு வந்து போக மாட்டாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ ஒன்றும் இல்லை, நத்திங் ஃபோன் 2 இருக்குல்ல, அந்த ஸ்பெசிஃபிகேஷன் மாதிரி ஒரு சில விஷயங்கள் ட்ரை பண்ணாலும் சரி. அப்படி இல்லைனா வந்து டிமென்சிட்டியில் 8200 அல்ட்ரா இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நோக்கியாவில் ஈஸியாக டிமென்சிட்டி கூட போவாங்களான்னு ஒரு சின்ன தாட். மாடர்ன் ஆஸ்பெக்டில் சொல்கிறேன். அவங்களுக்கு அந்த நாலேஜ் நல்லாவே இருக்கும். அது HMDக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும். மீடியாடெக் கூட போனால் சில ப்ராப்ளம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. சாம்சங் மீடியாடெக்ன்ட்டு ஏதோ இது ரிப்போர்ட் வந்து அது எக்ஸ்க்ளூசிவாக அவங்க வந்து ரொம்ப நிறையா கம்மி ப்ரைஸ்க்கு தரேன்னு சொல்லியிருக்காங்க போல. ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால் சாம்சங் வந்து என்னென்னா, ஓகே, இதில் ஹைலைட் என்னென்னா, மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த எக்ஸினாஸுக்கு இந்த டெமென்சிட்டியே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வருத்தம் தெரிவிக்கிறாங்க. ஆனால் எக்ஸினாஸில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது வச்சா. ISP கொஞ்சம் நல்லா இருக்குது, யூஸ் பண்ண எல்லோரும் சொன்னது. பட் லேகு இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்குது. பேட்ரி பேக்கப் நல்லா இருக்குது எக்ஸினாஸில். பட் பர்ஃபார்மன்ஸ் மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. ஆனால் இப்போ 2400 அது நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் நான் சொன்னது அந்த 1280 1330 1280. ஆமாம் அதை சொன்னேன். 1380 நிறைய. இப்போ 2200 இருக்கிற S23 FE யூஸரே நல்லா இருக்குங்கிறாங்களே, நான் என்ன பண்ணுறது? அதெல்லாம் நல்லா தான் இருக்குது இந்த பட்ஜெட் செக்மெண்ட். அது தவிர HMD குளோபலுக்கு இன்னும் 2026 வரைக்கும் லைசன்ஸ் இருக்கான். அதனால ஆன்லைனுக்கு HMDனும் ஆஃப்லைனுக்கு நோக்கியா அப்படின்னும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு இந்த ரூமர்ல போட்டிருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. அது எப்படி ஒரே போனை வந்து ரெண்டு பேர்ல எப்படி வாங்குவாங்க? How is it possible? கன்ஃபியூஸ் ஆகுமே. HMD இல்ல ஆன்லைன்ல சீப்பா இருக்கும், நோக்கியா ஆன்லைன்ல சீப்பா வாங்கிடுவாங்கல. ஆனா ஆஃப்லைன்ல வந்து நோக்கியா பிராண்டை பார்த்து வாங்குவாங்க அப்படின்னு. ஓகே, இது எப்படி இருக்குன்னா, ஆன்லைன்னா வந்து அது ரியல்மி, ஆஃப்லைன் கொண்டீங்கன்னா ஓப்போ அந்த மாதிரி. ஆன்லைன்னா நார்சோ அந்த மாதிரி. ஆன்லைன் பிராண்ட் நார்சோ அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி வாய்ப்பு இருக்குடா. இந்த ஓப்போ ஆன்லைன் இப்போ என்னது இது போக்கோவா? போக்கோ முதல்ல ஆன்லைன் ஒன்லி பிராண்ட் அப்படின்னு தானே இது பண்ணாங்க. ஆமாம். இப்போ ஆஃப்லைன்லையும் கிடைக்குது நிறைய ஃபோன்ஸு. ஸோ அந்த மாதிரி இது பண்ணுறாங்க. அதோட சர்வீஸ் சென்டர் வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. எக்ஸ்க்ளூசிவ் HMD சர்வீஸ் சென்டர் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருக்கு. நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ MWC தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு 3 ஃபோன்ஸ் வந்து கண்டிப்பாக பட்ஜெட்டில் தான் இருக்கும். அது MWCலேயே வரும், இந்தியாவுக்கு கண்டிப்பாக வரும் அப்படி தான் சொல்கிறாங்க. பொதுவாகவே நான் வந்து பார்த்தேன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஐபேட் யூஸ் பண்ணி பழகிட்டேன். அதனால் இப்போ இதை யூஸ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குன்னா, உனக்கு பார்த்தாலே தெரியுமே, இது வந்து பார்த்தோன்னா நவீன ஐபேட் எப்படி இருக்கு. அதான் வேற லெவலில் எங்கள் எல்லாம். அடுத்து விவோ V30 இது எங்கே அனௌன்ஸ் பண்ணாங்கன்னே தெரில. இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு. விவோ S18 அப்படின்ட்டு ஒரு ஃபோன் வந்துச்சு. அது இப்போ வந்து விவோ V30 அப்படின்ட்டு லான்ச் ஆக போகுது. ஓகே. ஸோ இந்தியாவிலையும் இது லான்ச் ஆகும். V30 சீரிஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஆல்ரெடி V30 லைட்டுன்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து V30 Pro வரணும். இப்போதைக்கு எந்த டீட்டெயில்ஸுமே இல்லை.
ஸோ இதில் என்ன ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 3. ஸோ ஆல்ரெடி 7 Gen 3 யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, இப்போ தான் புதுசாக வந்துருக்கு போட்டிருக்கோம். ஆமாம், விவோனாலே காஸ்ட்லி தானே, ஓப்போ விவோனாலே காஸ்ட்லி. பொதுவாகவே நான் ஐபேட் தான் யூஸ் பண்ணுவேன், இருந்தாலும் ஆண்ட்ராய்டு ரன் ஆகிற ஐபேட் யூஸ் பண்ணுமேன்னு சொல்லி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், எப்படி இருக்கு பார்த்தல, என்ன ஸ்லீக்குங்க. இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் போடவே முடியாது ஐபேடில். ஐயோ ஓகே. ஏய், அதில் ஃபேஸ் அன்லாக் இருக்கு, இதுலேயும் இருக்குது ஃபேஸ் அன்லாக், ஃபேஸ் ஐடி இருக்கு. ஏன் ஐடி இதில் தான் இருக்கு. ஆமாம், ஓகே. அதோட 6.78 inch கர்வ்டு ஸ்க்ரீனு, 50 MP ஆட்டோ ஃபோக்கஸ் ஃப்ரண்ட் கேமரா. ஓகே. இதில் ரியரில் வந்து 50 MP மெயின், 50 MP அல்ட்ரா வைடு. அந்த அல்ட்ரா வைட்லேயே ஆட்டோ ஃபோக்கஸ்னு போட்டிருக்கு, ஸோ மேக்ரோவும் எடுக்கலாம். அது தவிர 2 MP டெப்த் சென்சாரும் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. ட்ரிபிள் கேமரா, விவோ கஸ்டம் சென்சார் தான் யூஸ் பண்ண போகிறாங்க மெயின் கேமராக்கு அப்படின்னு போட்டிருக்கு. டிசைனும் பரவாயில்ல, அதில் கலர் சேஞ்சிங் கிளாஸும் இருக்குது, அந்த பச்சை கலர்லன்னு போட்டிருக்கு. ஸோ நான் எல்லாமே கிளாஸ் தான், ஆனால் ஒரு கலரும் வந்து ஒரு மாதிரி டிசைன் இருக்குது. இது நம்ம ஓப்போ பிளேன் வேணும்னா இது வைக்கலாம், அந்த கிரீனு கிரே இது போய்க்கலாம். கிரீனில் வந்து கலர் சேஞ்சிங் வேறு இருக்குது, தனியாக இருக்குது. அப்புறம் அந்த ஃப்ராஸ்டி மிஸ்ட் ஒயிட்டி என்ன ஒரு பேர், அதான் கலர் போட்டிருக்காங்களே ப்ளூம் ஒயிட்டு. அதில் வந்து 13 million டான்ஜென்ட் லைன்ஸ் இருக்கு, அது இருக்கு. வேவிங் அக்வா இருக்கு, லஷ் கிரீன் இருக்கு, போதும் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. IP54 ரேட்டிங்ஸும் இருக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி பார்த்தாலும் 30,000க்கு மேலே தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 3 வேறு. ஆமாம், ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 3 இன்னும் 7+ Gen 2ஓட சக்ஸஸர் இல்லைங்க, அது வேற இது வேற. 7+ Gen 2க்கு மாதிரி வேணும்னா 7+ Gen 3 தான் வரும். ஆமாம், அதுதான் டெரராக இருக்கும். அது ஒருவேளை 7+ Gen 3 ஸ்கிப் பண்ணி 7+ Gen 4 வராங்களோ என்னமோ யாருக்கு தெரியும். இருக்கலாம், நேமிங் ஸ்கீம் ஏன்னா அவங்களுக்கே அது தெரியாது. திடீர்னு போதையில் அரை போதையில் காலையில் எழுந்து திடீர்னு ஒரு நேம் வச்சுட்டு போயிடுவாங்க. ஓகே. ஆனால் இப்போதைக்கு ப்ரைஸிங் தெரில. ஈவெண்ட் வந்து மெக்சிகோவில் February 8 வந்து வருது. ஸோ அப்போ ப்ரைஸிங் தெரிஞ்சு வாய்ப்பு இருக்குது. 30 மார்க்கெட்ஸில் லான்ச் ஆகும். ஸோ இந்தியா, இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா, ஹாங்காங் இந்த மாதிரி பல மார்க்கெட்ஸில் வந்து இந்த ஃபோன் லான்ச் ஆகும் அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது உங்கள் நெக் பேண்ட் தான். இது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. 255 ANC 32 DB + DB ANC, அது இருந்துட்டு போகுது 100 hours அப்படின்ட்டு. டியூவல் EQ மோட் ஓகே, இது வந்து காமன். 2 ஈக்குவலைசர் பை டிஃபால்ட் 13 mm டிரைவர்ஸ் இருக்குமா. எனக்கு ஆச்சரியமே 100 hours தான். ஏன்னா இங்க பாரு டிசைன் ஆஸ்பெக்ட்ல பாரு வச்சு 2 மில்லிசெகண்ட் மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டி வேற. இந்த 255 Pro Plusன்னு ஒரு மாடல் இருந்தது. அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 60 ஹார்ஸ்க்கு மேலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அவங்க எப்படி சமாளிச்சாங்கன்னா இங்கே பட்டன்ஸை தனியாக இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு, பெருசாக தான் இருக்குல்ல அந்த இது, அவங்க என்ன பண்ணாங்கன்னா பட்டன் அங்கேயே வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் 2 சைடும் பேட்டரி இருக்கும், கண்டிப்பாக 2 சைடும் பேட்டரி இருக்கும். ஒரு சைடு ரொம்ப பெரிய பேட்டரி, ஒரு சைடு கொஞ்சம் குட்டி பேட்டரி இருக்கும்னு வச்சுக்கேன். அந்த ப்ரோ ப்ளஸ்க்கு என்ன பண்ணாங்கன்னா 2 சைடுமே பெரிய பேட்டரி வச்சு சமாளிச்சு 60 ஹார்ஸ் தான் கொடுத்தாங்க. இது எப்படி 100 ஹார்ஸ் வருது? அப்போ ரொம்ப பெரிய பேட்டரியா? போட் ஸ்பெஷல் ஆடியோலாம் போட்டிருக்காங்க, ஆனால் ரியல் ஸ்பெஷல் ஆடியோ கிடையாது. ஓகே, ஆப்லாம் இருக்கா என்ன? ஆப் தெரியாது, நாங்கள் பார்த்தா அப்படி தான் தெரியுது. பத்தியா? ஆமாம் இருக்கு. ஆப்பை பற்றி இருக்கு, டச்சு இருக்கு, ஆப் இருக்க மாதிரி தான் இருக்கு. அந்த இது அப்படி தான் தெரியுது. ஆமாம். ஓ, அதில் ஐகான் பற்றி வாட்ஸா 3D சரௌண்ட் சவுண்ட் வச்சுன்னா போட் சிம்பிள் வருது. அப்படி அங்கேருந்து அங்கே போட் சிம்பிள் போதா அப்படி ஆன் அப்படின்ட்டு இருக்கு. தெரியல, இது வித்தவுட் ஏஎன்சியாக தான் இருக்கும். அப் டு 100 ஹார்ஸ்லாம். வித் ஏஎன்சி எவ்வளோ நீங்கள் மென்ஷனே பண்ணல. ஏஎன்சி ஒரு 35 மணி நேரம் வரும். ஸோ இது வந்து இன்ட்ரோடக்டரி ப்ரைஸ் 1799 தானா? அப்போ மற்றதெல்லாம் இதே ப்ரைஸ்லேருந்து தான் இருக்குது, இல்லை இதோட கம்மியாக இருக்கா? இதுதான் கம்மி. ஏன்னா இப்போ ரியல்மியோடது நல்லா இருக்கும் இதே ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது. ஆனால் இந்த அளவுக்கு பேட்டரி லைஃப் வராது ரியல்மியில். இவங்க இந்த மல்டி டிவைஸ் எல்லாம் எந்த அளவுக்கு சீம்லெஸ்ஸாக பண்ணுறாங்க, ப்ளஸ் அந்த 2 டியூல் EQ மோட்ஸ் அது எந்த அளவுக்கு ரியல் டைமில் நல்லா இருக்குங்கிறது தான் சப்ஜெக்டிவ். அது தவிர ஃபர்ஸ்ட் 255 கஸ்டமர்ஸுக்கு வந்து 255 rupees டிஸ்கவுண்ட் இருக்குமா? இது தாண்டி அப்போ ஒரு 1500 ரூபாய் கிட்ட கிடச்சிரும். சரி, இந்த ASAP அப்படின்னு ஒன்று வச்சிருப்பாங்களே, அதை பற்றி எதுவுமே போடல. as soon as possible சார்ஜிங், அதெல்லாம் தெரியாது. அதை பற்றிலாம் சொல்ல. February 7 தான் சேல்னு போட்டிருக்கு, அதுக்குள்ளே வந்துடும். ஓகே, அதுக்குள்ளே ASAP பண்ணிடலாம். அடுத்தது நாய்ஸ் Xero. அது நம்ம தெரியும், நாய்ஸ் Xero தான். 50 dB ANC-யோட ஒரு புது இயர்பட்ஸ் வந்து பார்க்க நல்லா இருக்கு. ஹைப்ரிட் ANC அப்படின்னு தான் அவங்க போட்டிருக்காங்க. 12.4 mm டிரைவர்ஸ் இருக்கு. அப்புறம் பீக் அண்ட் டைட்டானியம் இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே டைஃப்ரேம். ஆமாம். ஸோ அதுக்கு அடுத்தது சவுண்ட் ப்ளஸ் அல்காரிதம் இருக்குமா கால் குவாலிட்டிக்காக. 50 மில்லிசெகண்ட் லோ லேட்டன்சி அப்படின்னு போட்டிருக்கு. இன்னியர் டிடெக்ஷன்லாம் இருக்கா? ஆமாம், நிறைய நல்ல ஆட்டோ ப்ளே பாஸ்லாம் இருக்கு போட்டிருக்கு. ஆமாம், AI வாய்ஸ் அசிஸ்டன்ட்ங்கிறது அதோட 5.3 ஹைப்பர் சிங்க்கு. ஸோ இதில் போட்டிருக்கு ஃபாஸ்ட் சார்ஜிங், 6 hours ப்ளேபேக், 10 minutes சார்ஜிங். இது வேற லெவல் வச்சுது. டோட்டல் வந்து 50 hours ப்ளேபேக்னு போட்டிருக்கு. ஸோ ஏஎன்சி வச்சா எவ்வளோன்னு தெரில. 3 levels வந்து ஏஎன்சி வந்து கண்ட்ரோல். ஹைப்பர் சிங்க் டெக்னாலஜி அது என்னன்றது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் தெரியும். ப்ரைஸ் வந்து 4000
இன்ட்ரோடக்டரி ஆஃபர் ஏதாவது இருக்கும் அதுக்கப்புறம் ப்ரீ ஆர்டரில் ஆல்ரெடி இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் வெப்சைட் எல்லாத்துலேயுமே வந்து ப்ரீ ஆர்டர் இருக்குது. நாய்ஸோட வெப்சைட்டில் போனால் ஒரு வேலை எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ஆஃபர்லாம் போக இதுவே இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்குது கிட்டத்தட்ட that OnePlus V spoke about அதோட வீடியோ வருது. இந்த முடிஞ்சவொடனே வரும். அது கண்டிப்பாக ஒர்த்து தான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து ஓவராலாக பார்க்கும்போது டிசைன் ஆஸ்பெக்டாக இருக்கட்டும், ஒரு வெல் நோன் பிராண்ட், ஒரு பிராண்டட் மாதிரி இவங்கன்னா வந்து தெரியல அந்த அளவுக்கு ரிலேபிளாக இருக்குமா நாய்ஸ் அப்படின்ட்டு. கோ நாய்ஸ் அது வந்து 5500 ப்ளஸ் 1000 டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் 800 வந்து ரெட் கேபிள் கிளப் ஒரு 800. ஸோ 1800 மைனஸ் பண்ணால் கிட்டத்தட்ட 3800 ரூபா அந்த ப்ரைஸ். அந்த ப்ரைஸ்க்கு வரும். அந்த ப்ரைஸ்க்கு அது ஃபார் ஷூர் ஒர்த்து. நல்லா தான் இருக்குது. அது நீங்கள் ரிவ்யூவில் பாருங்க. அடுத்து யுவா 3 6799க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 6.5 இன்ச் 90Hz ஸ்க்ரீனு, டைகர் யூனிசாக் T606. அந்த டீனா சாதாரணமாக டீன்லாம் சொல்லாத, இனிமே டைகர் அதுதான் அந்த டீ. 4GB RAM 4GB அடிஷ்னல். இது Android 13 தான் ரன் ஆகுது. ஆனால் Android 14 கண்டிப்பாக வருங்க. கோ தானே அப்போ இது எப்படியும் கோ மாதிரி தெரியலையே, அதில் மென்ஷனே பண்ணலையே கோன்னு. ஆனால் இந்த எஸ்ஓசிக்கு வந்து இதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்தா கோ தான் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கணும். கோவான்னு மென்ஷனே பண்ணலங்க. சரி, Android 14 கோ வருதுங்க மொத்தம். சரி, Android 14 வருதுங்க. 13 MP கேமரா இருக்குது, 5 MP ஃப்ரண்ட் கேமரா, சைட் மவுண்டடு, 5000 mAh பேட்டரி, 18 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. டிசைன் பார்க்கறதுக்கு எப்பயுமே லாவா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்ஃபினிக்ஸ் 50 MP ரியர் கேமரா, ஃப்ரண்ட்டில் ஃப்ளாஷ் இருக்குது. இதுலேயும் இருக்கா? இதில் இருந்து தெரியல. இல்லை 5 MP கேமரா. ஃப்ரண்ட்ல we gave 8 MP கேமரா with a flash. இதில் 2 மாடல் இருக்கு. 464 இருக்கு, 4128 இருக்கு. ஒன்று வந்து 6199, இன்னொன்று வந்து 7299. ஸோ இது வந்து அமேசானில் February 7ஆம் தேதியிலேருந்து இது போகுது. ஆஃப்லைன்லேயும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. பின்னாடி 3 கேமரா இருக்கு, 2 AI கேமராவா? அது என்ன கேமரான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே எல்லாரும். அதான் ஒரே ஐடெல் இன்ஃபினிக்ஸ் 2 MP கேமரா 2 MP கேமரான்னு. அது என்ன 2 MP னா சொல்லலாம், ஒரு டெப்த், ஒரு மேக்ரோ அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ 2 MP + 2 MP அப்படின்றாங்க. AI கேமரா இவங்கன்னா இந்த டான்சியான் எல்லாமே வந்து AI கேமரா அப்படின்றாங்க. எவ்வளோ எம்பின்னு சொல்ல மாட்டாங்க. அதுல ஒரு VGA கூட இருக்கலாம். ஒரு தடவை VGA கூட இருக்கட்டும், AI வீடியோ கேமரான்னு போட்டான் பாரு. டாய் VGAல எங்கயா வீடியோ நம்மள சாகடிக்கிறாங்க. வாவ், ப்ரீ புக்கிங்கா? ஆமா, iQOO ப்ரீ புக்கிங் வந்து 8ஆம் தேதியில ஸ்டார்ட் ஆகுதான். ப்ரீ புக்கிங் பண்றவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரீ பீக்ஸ் இருக்கு. என்னால எக்ஸ்ட்ரா 1000 rupees வந்து டிஸ்கவுண்ட் இருக்கு. 2 வருஷம் வாரண்டியா? ஆமா, எக்ஸ்ட்ரா 1 year வாரண்டி. ஒரு வருஷத்தோட எக்ஸ்ட்ரா 1 year வாரண்டி. அதுக்கு அடுத்து ஆன்லைனில் வாங்குறவங்க, அந்த iQOO வெப்சைட்டில் ப்ரீ புக்கிங் பண்ணுறவங்களுக்கு வந்து கூலிங் பேட் வந்து ஃப்ரீ, 2499 மதிப்புள்ள கூலிங் பேட் ஃப்ரீ. அதோட எக்ஸ்க்ளூசிவ் லான்ச் ஆஃபர் எல்லாருக்குமே இருக்கும். பேங்க் டிஸ்கவுண்ட்டு, நோ காஸ்ட் EMI, லாயல்ட்டி கூப்பன்லாம் தருவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. வாட்ஸ் ஆனால் ஃபோன் பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த ரெட் கலர் ஃபோன் நல்லா இருக்குது. பிளாக் வந்து நார்மலாக இருக்குது, அந்த ரெட் வந்து கொஞ்சம் ரிச்சாக இருக்குது. டேரக்ட் காம்படிஷன், டெரர் காம்படிஷன் என்ன கேட்டால். இவன் சொல்கிற ஆஃபர்லாம் போட்டு கடைசியில் 35,000க்கு இருந்ததுன்னா எங்கே போகிறது? 12. டிசைன் நல்லா இருக்குல்ல, அந்த ரெட் கலர் நல்லா இருக்கு. 12ல் மிஸ் பண்ணது அந்த ரெட் கலர் மட்டும்தான். இவன் பாரு இன்னும் புத்திசாலித்தனமா ஒன்று பண்ணி தொலைச்சிட்டான். 8/56, 12/56, 128. அதனால இது UFS 4.0 இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு டேரக்டா. ஏன்னா இதில் 12ல் வந்து UFS 3.1 தான். இந்த டீமுக்கு பின்னாடி இருக்கிறவங்கள நான் சீரியஸாக பாராட்டணும்னு நினைக்கிறேன். இந்த OnePlusல வந்து இதை யோசிக்காமல் விட்டாங்க. ஆனால் சமல்ல இது இப்போ சப்போஸ் 35,000க்கு வருதுன்னா இமேஜின் பண்ணி பாரு. 35, 36 இந்த மாதிரி வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதுக்கு டைம் இருக்கு. 22ஆம் தேதி தான் பாருங்க. 22ஆம் தேதி லான்ச் ஆகிறதுக்கு 8ஆம் தேதி ப்ரீ புக்கிங் ஆகும். LTPO வேற, PW டிம்மிங் வேற, என்ன வச்சு இது எல்லாம் இருக்கு. 144Hz இன்டர்பிரேஷன் வேற இருக்கும். அந்த இது சிப் இருக்கு, QN சிப். கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க நத்திங்க்கு ஆஃபர் இருக்கு, அதை வாங்கலாமான்னு. அதை பார்க்கும்போது இது டெரரா இருக்கு. இப்போ நத்திங்ல என்ன அந்த 50 MP அல்ட்ரா வைடு அதுதான். இது இப்போ என்னன்னா இது இப்போ அந்த ஆஃபருக்கு வந்துடும். ஆனால் ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது இதுவும் அதே ப்ரைஸ்க்கு வந்துடும். அந்த கூலிங் பேட்லேருந்து எல்லாமே வந்துடும் அவங்க வெப்சைட்டில் ஆர்டர் போட்டோம்னா. ஆமாம், ஆனால் இந்த 12/2.6ல நத்திங் வந்து 12/512. ஆமாம், அது 512 அது அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் மற்றபடி இது 8 Gen 2 அப்படி பார்த்தா ஸோ நிறைய இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு. கூலிங் வேற இது பெட்டரா இருக்கு. கேமிங்ல வந்து இது கேமிங் ஃபோன் 144Hz வேற கரெக்ட் தான். அப்புறம் இந்த லுக் கொஞ்சம் நல்லா இருக்கு. கேஸ் போடாமல் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும். கேமரா வேற IMX 920 வேற. ஓகே, நல்ல சென்சார் இருக்கு. பின்னாடி வேற Neo டைம் டு ப்ளே எல்லாமே இருக்கு. ஏய் அது என்ன இதுல மட்டும் தான் இருக்கு டைம் டு ப்ளே? ஓ அதுல எங்க இருக்கு? அது ஏதோ இதுன்னு நினைக்கிறேன். அந்த ரெட் கலர்ல மட்டும் தான். ரெட் கலர்ல வந்து லிமிடெட் எடிஷன் மாதிரி ஏதோ இதுன்னு நினைக்கிறேன். கடைசில அதான் ஃபர்ஸ்ட் வித்து முடிச்சிரும். பார்க்கிறதுக்கு சிமெட்ரிக் பெசல் மாதிரி தான் தெரியுது அந்த இமேஜ் எல்லாம். எனக்கு கீழ சின்னதா தான் இருக்கு. சின்னராசு பரவாயில்ல. ஓகே, குளோபல் ஸ்மார்ட்ஃபோன் ஷிப்மெண்ட்ஸ் 8.6% year-on-year growth அப்படின்னு போட்டிருக்கு. ஆப்பிள் வந்து 6.5% growth அப்படின்னு. அதுக்கு காரணம் இந்த டேப் தாங்க. ஆப்பிளோட ஐபேட்னா சும்மாவா?
த ட்ரான்ஸ் ஆண்ட்ராய்டு. ஆப்பிள், சாம்சங், ஷாமி, டிரான்சியன், அதுக்கப்புறம் ஓப்போ குரூப் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அதில் OnePlusம் வரும், நார்சோ வரைக்கும் வரும். விவோ, ஹானர், மோட்டோரோலா, ஹுவாவே, ரியல்மி பாருங்க 10வது பொசிஷன் Q4ல. ஆனால் ஓவராலாக ஆனுவல் ஷிப்மெண்ட்ஸ் பார்த்தா ஆப்பிள், சாம்சங், ஷாமி கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. விவோ, ஹானர், சாம்சங் மட்டும் தான் மைனஸ், ஹுவாவே லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இயர் ஓவர் இயரில் மைனஸ் ஆன ஒரே ஆள் இருந்தாலும் அங்கே க்ரோத் யாருன்னு பாருங்க, டிரான்சியன் 39% க்ரோத்துங்க 2022 கம்பேர் பண்ணும்போது. அது இங்கே பாரு, இந்த டேபிள் மேலே ஒன்று இருக்குது, அந்த டேபிள் மேலே 2 இருக்குது, அங்கே ஒன்று 3வது இருக்குது. என்னங்க நீங்கள் இத்தனை டிவைஸ் லான்ச் பண்ணால், அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் எல்லாமே 10,000க்குள்ளே தான் வருது. 10,000ல் என்னடா ஸ்பெசிஃபிகேஷன் கொடுப்புன்னு கேட்டால் 256 ஜிபிங்கிற. அப்புறம் என்ன பண்ணுறது, ஸ்டீரியோ ஸ்பீக்கருங்கிறான், எதை கேட்டாலும் இருக்குங்கிறான். அப்புறம் மக்கள் அங்கே தான் போவாங்க. இல்லையே, அதுக்கு மேலே ஒரு இது இருக்குது பாருங்க, அது ஹுவாவே பண்ணும்போது ரியல்மி 21% வந்து டிக்ளைனு. ஓ, ரியல்மி டிக்ளைனா? ரியல்மி ஆமாம், அங்கே போட்டுருக்க பாருங்க -21.1%. சே, ரியல்மி டிக்ளைன் ஆகிறது ஹுவாவே க்ரோத் தான் இருக்குது. ஆமாம், ஹுவாவே க்ரோத் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, ஆல்ரெடி வலிக்கு முடிச்சு கீழே போயாச்சு, திரும்ப இப்போ கீழேருந்து மேலே வருது, அதனால க்ரோத் தான் இருக்கும். அப்போ ஹுவாவேல இல்லை, ஹுவாவே தனியாக, ஹானர் தனியாக தான் பிரித்து போட்டிருக்காங்க. ஹானர் வந்து 2.6%. அது ஹெச்டேக் தனி பிராண்ட், அது இந்தியா. ஆமாம், குளோபல் ஹானர் தான் இருக்கு இன்னும். அப்போ ஹெச்டேக் எங்கே வரும், அதர்ஸில் வருமா? ஹெச்டேக் வந்து ஹானர் தான், ஆனால் அவங்க சொல்ல மாட்டாங்க, ஹெச்டேக் தான் போடுவாங்க இந்தியாவில். அதர்ஸ் மைனஸ் ஆயிருக்குடா, இல்லைன்னா முடிச்சுட்டுருவாங்கல்ல சொசைட் ஹெச்டேக்னு சொல்லணும்னா. அதனால ஹெச்டேக் ஸ்டே ஹானர். ஆனால் ஓகே, டிக்ளைன் ஆகிறதுல வந்து அர்த்தம் இருக்குங்க. சும்மா ஃபோன் எல்லாரும் மாற்றிக்கிட்டே இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எல்லாரும் 20,000லேருந்து 30,000க்கு என்ன ஃபோன் நல்லா இருக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி புதுசாக வரும்போது கார்டு ஆஃபர்லாம் போட்டு வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி iQOO, அப்புறம் இப்போ சொல்லியிருக்கீங்களா 512 ஜிபிக்கு நத்திங் ஃபோன் 2, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ரீசனபிள். வாங்கிட்டு ஒரு 4 வருஷம் ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான். என்ஜாய். ஸோ இது தவிர 2024ல் ரிட்டர்ன் டு க்ரோத் அப்படின்னு தான் போட்டிருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃபில் அந்த அளவுக்கு இருக்காது, ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா க்ரோத் இருக்கும் அப்படின்ட்டு இங்கே போட்டிருக்காங்க. கோகுல் இந்த லிஸ்ட்டில் இருந்தானா? கோகுலா தெரியலையே. கோகுல் அதிகமாக அப்போ அதர்ஸில் தான் வரான் போல, அவன் மைனஸில் கிடக்கான். அவனை யாராவது காப்பாற்றுங்க. குளுக்கோஸ் எதை ஏற்றி லான்ச் பண்ணுறதே வருஷத்துக்கு 3 ஃபோனு. ஆமாம், அதில் ஏ சீரிஸ் தான் விற்கிது, அதுதான் எதார்த்தம், அதான் ஃபேக்ட். ஓகே, ஜெமினி ப்ரோ. ஜெமினி வந்துருச்சு. ஜெமினி ப்ரோவில் வந்து இப்போ இதுவும் பண்ணலாம், ஃபோட்டோஸும் வந்து இது பண்ணலாம். எப்படி இந்த ஓப்பன் ஏஐயில் ஃபோட்டோஸ் இருக்கோ அதே மாதிரி இதுக்கும் வந்து ஃபோட்டோஸ் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு போட்டுருக்காங்க. கிரியேட் an image of a dog ரைடிங் a surfboard. வரும் தமிழ்லாம் ட்ரை பண்ண சொன்னாங்கல்ல, தமிழில் ஓரளவுக்கு இது பண்ணுது, இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் அது ஜென்ரேட் பண்ணுறது சந்தோஷமாக தான் இருக்குது, ஈஸியாக பண்ணிடுச்சு. ஆனால் ஜென்ரேட் பண்ண இமேஜை பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு வந்துச்சேன்னு பாறேன். எங்கேயோ ரோட்டில் நிற்கிறேன், நான் இதுக்கு ஒரு சர்ஃப் போர்டு மேலே நிற்க வச்சிருச்சு. அது பிரச்சனை என்னங்கிறேன், ரியாக்ஷன் என்னவா இருக்குது, சம்மந்தமே இல்லை. இந்த ஒன்று சந்தோஷமாக ஃபேஸில் வந்து அப்படி அது வந்து போடணும், அது வேற. நீங்க வந்து எக்ஸைட்டடா இருக்கு, போர்ட்ல மேல நின்னுட்டு எக்ஸைட்டடா பாக்குது, இப்ப இங்க பாக்குது, அங்க பாக்குது, எக்ஸாக்ட்டா நம்ம சொன்னாதான் இது பசங்க சாதாரணமா போட்டாங்க. ஒரு மாதிரி சொல்லி கொடுக்கணும். இது அது ஓனர் போடுற பிஸ்கட்டை பாத்துக்கிட்டு இருக்கு, அதை கூட்டு போய் சர்ஃப் போர்ட்ல நிக்க வச்சா அது என்ன பண்ணனும், அப்படி பாத்துக்கிட்டு இருக்கு. ஓகே ஓகே ஓகே. ரெஸ்பான்சிபிள் ஏஐ பிரின்சிபல்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெஸ்பான்சிபிலிட்டி இன் இமேஜ் கிரியேஷன், இன்கார்பரேட்டிங் டிஜிட்டலி ஐடென்டிஃபைபிள் வாட்டர் மார்க்ஸ் அண்ட் சேஃப்டி மெஷர்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல. கரெக்ட் தான். ஸோ அதெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு ஏரியா தான். ஓகேங்க. ஸோ ஓவராலாக பார்க்க போனால் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம ஏஐயில் இதுக்கப்புறம் பார்க்க தான் போகிறோம். பட் ஏஐயில் வந்து ஒரு சில லிமிடேஷன்ஸும் வரதான் போகுது, ஏன்னா நிறைய பேர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் தான் என்னோட நியூஸ். வேறு சில நியூஸோட நான் திரும்பி நாளைக்கு இந்த ஆண்ட்ராய்டு ரன்னிங் ஐபாடோட வந்து உங்களை சந்திக்கிறா தெரியும். சிவபரணி சிஎச்என் அப்படியே 12R அந்த வீடியோ வந்து இதுக்கு அடுத்தது வருது, அதுவும் செக் பண்ணி பாருங்கள். 12R அண்ட் பட்ஸ், அதுவும் வருதா? பட்ஸும் பட்ஸ் 3